பெரியவா சரணம். காமக்கோட்டி ஒரிஜினல்ஸ் அன்பர்களுக்கு இந்த குரியக்கோ சரங்காவின் பணிவான நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு இருக்க டாபிக் காற்று மாசுபட்ட விழுமரத்தை புனரமைத்த மகாபெரிவா. இது மகாபெரிவா மகிமைங்கிறத புத்தகத்துலேருந்து 165வது மகிமையாக வருது. ஒரு சிவபக்தர் நாள் தவறாமல் சிவபூஜை செய்கிறவர். வீட்டுக்கு பின்புறத்துலேயே ஒரு விழுமரம் இருந்தது. அதிலிருந்து பூச்செடிக்கால தளமாக சேகரித்து அதை வச்சுட்டு ஆனந்தமாக பூஜை செய்வார். டெய்லி பூஜை பண்ணுவார். அந்த விழுமரம் பட்டுப்படுத்து. அப்படியே லட்சக்கணக்கில் ரூபாய் இழந்த சோகம் இருக்குது இந்த பக்தருக்கு. வழக்கம் போல் பெரியவாள் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தபோது துக்கம் தொண்டை அடைக்க விழுமரம் பட்டு போன விஷயத்தை சொன்னார். பெரியவா அதில் காட்டுக்காய மாதிரி இருந்தார். வேற யார்ட்டையோ பேசிகிட்டே இருந்தார். ஆதிசி வச்சுருந்தார் எல்லாரையும். அப்புறம் பக்தரை பார்த்து, ஆமாம், இந்த வாட்டர் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன்லாம் சொல்கிறாள், இப்போது அது உனக்கு தெரியுமோ அப்படின்னார். இந்த பக்தர் ஆமாம், குடிக்க தண்ணி, சுவாசிக்கிற காற்று, இதெல்லாம் மாசு அதிகமாகிடுச்சுனாக்கா உடம்பு கெடுதல் அப்படின்னு சொல்கிறா. தான் நான் சாஸ்திரங்களை கூட பொல்யூஷனை பற்றி சொல்லியிருக்கு, தெரியுமா உனக்கு? பக்தருக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் பெரியவா கண்டினியூ பண்ணார். ஏர் பொல்யூஷனுங்கிறது மனுஷாளுக்கு மட்டும் இல்லை, மரங்களுக்கும் உண்டு. ஆச்சாரமே இல்லாமல் தீட்டு காலத்தில் மரங்களுக்கு பக்கமாக போனால் மரத்துக்கும் தீட்டு. விழுமரம் ஒன்றோடது, அதனால தான் பட்டு போயிருக்கு அப்படின்னு பக்தர் அப்போ தான் கேட்க ஆரம்பித்தார். ஓ, நம்ம சப்ஜெக்டை பற்றி சொல்லிட்டு கருப்பட இருக்குது அப்படின்னு கேட்க ஆரம்பித்தார். ஒன்று பண்ணேன், விழுமரத்தோட வேர் பகுதியில் நிறைய பசுஞ்சாணம் போட்டு தினமும் தண்ணீர் விடு, அதான் பிராயச்சித்தம் அப்படின்னார். சிவபக்தர் அந்த மாதிரி டெய்லி சத்தியோடு பண்ணார். 5 நாளைக்கு அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தார். பார்த்தா லேசாக மரம் துளிர் விட ஆரம்பிச்சிடுது. 2 மாதம் கழித்து பார்த்தா அந்த மரத்துலேருந்து வில்வ மரத்துலேருந்து வில்வெல்லாம் பறிச்சுட்டு சந்தோஷத்தோடு பெரியவாட்டை வில்வ மாலையை சமர்ப்பித்தார். ஆமாம், இது என்ன சப்ஜெக்டு? பயாலஜியா, பாஷ்யாலஜியா? பசுபதியே அறிவார். அரகர சங்கர, ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. மகாபெரிவா சரணம். மகாபெரிவா சரணம்.